வணக்கம் நண்பர்களே. பைக் டாக்டர் தமிழ் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சென்னையிலிருந்து ஆனந்த். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, டிவிஎஸ் ஜூபிட்டர் BS6 இந்த வண்டியில தான் ஒரு கம்ப்ளைண்ட் பார்க்க போறோம். என்னன்னா, இப்போ நிறைய பாத்தீங்கன்னா இந்த எலி கடிச்சு நிறைய வண்டிகள் வாரத்துல ஒரு வாட்டி 2 வாட்டி அந்த மாதிரி வண்டிகள் வந்துட்டு தான் இருக்கு. இதுவும் வயரிங் கிட்ட ஃபுல்லா எலி எல்லாம் கடிச்சிட்டு, என்னன்னா வண்டிக்காரர் விட்டுட்டு ஒரு 10 நாள் ஊருக்கு போயிருந்தாரு. ஆன் பண்ணும்போது பார்த்தா எதுவுமே ஒர்க் ஆகல. அதுக்கப்புறம் பார்த்தா இங்க எல்லாம் எலி கடிச்சிட்டு இருந்து இன்ஜெக்டர் சாக்கெட் கட் ஆயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோர் போர்டு கீழே தான் மெயினா எல்லா ஒயரும் கட் ஆயிட்டு இருந்தது. எல்லாத்தையும் போட்டுட்டு சரி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா வண்டி டக்கு டக்குன்னு கட் ஆஃப் ஆகுது. என்னடா இது வயரிங் பண்ணதுதான் ப்ராப்ளமா என்னன்றத செக் பண்றதுக்கு திரும்ப கழட்டி பார்த்தோம். திரும்ப வயரிங் பண்ணதெல்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு வயரிங் ஏதாவது சரியா கனெக்ஷன் இல்லையா அப்படின்ட்டு எல்லா வயரையும் திரும்ப இது கீழே எல்லாத்தையும் திரும்ப கட் பண்ணி பார்த்து செக் பண்ணால் எல்லாமே சரியாக இருந்தது. ஆனால் கட் ஆஃப் ஆகுது. இதில் வர எர்த்து எல்லாமே பார்த்தாச்சு, பேட்டரி ஹீட் எல்லாமே செக் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் வண்டி ஹீட் ஆனோடனே இந்த கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சு. இது கட் ஆஃப் ஆகும். பாத்தீங்கன்னா டக்குன்னு ஆஃப் ஆயிடும். இந்த மாதிரி கட் ஆஃப் ஆகும். இந்த மாதிரி ரன்னிங்ல போகும்போது நிறைய இந்த கட் ஆஃப் ஆகுது. போயிட்டு மூவ் பண்ணும்போது இப்போ இந்த மாதிரி ஆஃப் ஆயிடுச்சு. இது என்ன கம்ப்ளைண்ட்டு ஒன்றா செக் பண்ணிட்டே இருந்தா கடைசியில் பார்த்தா நம்ம இந்த ஸ்பார்க் பிளக் தான். மற்றபடி இக்னிஷன் காயில் அடாப்டர் எல்லாமே சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஸ்பார்க் பிளக்கை கழட்டிட்டு வேறு மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ மாற்றிட்டு இப்போ நம்ம இந்த பிளக்கை கழட்டிட்டு எல்லாமே சரியா இருக்கு, என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு அப்புறம் பார்த்தா இந்த ஸ்பார்க் பிளக் தான் கம்ப்ளைண்ட். அதுக்கப்புறம் என்ஜிகேல இருந்து ஒரு ஸ்பார்க் பிளக் அதே நம்பரு. இப்போ இத போட்டு பார்க்கலாம். எதுக்கு இத சொல்ல வரேன்னா, நம்ம BS6 எல்லாம் வயரிங் பார்க்கறதுக்கு வந்தது. இது 10 நாளா நிக்க வச்சிருந்த வண்டி எலி கடிச்சு எல்லாமே கட் ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு நம்ம அந்த வேலையே பார்த்துட்டு இருப்போம். பிளக்கை பத்தி யோசிக்க மாட்டோம், காயில பத்தி எதையும் யோசிக்க மாட்டோம். அதனாலதான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். நம்ம வயரிங் வந்தாலும் இந்த மாதிரி நம்ம ரெகுலரா இந்த துருத்துருன்னு போறது அடைச்சி அந்த மாதிரி ஆகுதுன்னா நம்ம இந்த மாதிரி பிளக்கு அதுக்கப்புறம் அடாப்டர் காயிலையும் நம்ம பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு கொடுத்துருக்கு. இப்போ இதை மாட்டிட்டு பார்க்கலாம். இப்போ புது பிளக் போட்டிருக்கோம். இந்த பிளக் கம்ப்ளைண்ட் வரும்ன்றதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வயரிங் பண்ணோம், வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு வயரிங் ஃபுல்லா கட் ஆகி வந்தது. அதனால அதை செக் பண்ணவே முடியல. இப்போ வேற ஸ்பார்க் பிளக் போட்டோன்னே சரியாயிடுச்சு. நம்மளுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தா நம்ம எப்பவுமே ஜென்ரலா பார்க்குற வேலையும் பார்க்கணும், வயரிங்கும் நம்ம கரெக்டான முறையில் செக் பண்ணணும். இப்படியும் ஒரு கம்ப்ளைண்ட் எலி கடிச்சு எல்லாம் வயரிங் கிட்ட கட்டா அது சரி பண்ணோம். சரி பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா இந்த ஸ்பார்க் பிளக் கம்ப்ளைண்டா இருக்கு. சரி பண்ணியாச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி வந்தா இதையும் நம்ம செக் பண்ணோம். நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் ஆனந்த்.